எதையோ சொல்ல வார்த்தையொன்று நான் கோர்க்கிறேன். எதிரே உன்னை பார்த்தவுடனே ஏன் வேர்க்கிறேன். பெண்ணே உன் பார்வையாலே அலைப்பாகிறேனே. ஆஹா, இந்த நேரம் நானும் குடை சாகிறேன். காதோரமா Hello? Gopal, we are getting engaged. Congrats. காதோரமாய் ஊஞ்சல் கொடு, பெண்ணே உன் கம்மல் போல நாடுவே. காலோரமாய் சிறையில் இடு, பெண்ணே உன் கொலுசாக நான் மாறுவேன். நீயே வாழ்க்கை என்பேன், இனி வாழும் நாட்கள் எல்லாம் நீயே போதும் என்பேன். உயிரே என் உலகமே, ஓ நீயே காதல் என்பேன். இனி ஜீவன் வாழும் முன்னால் நீயே போதும் என்பேன். உயிரே என் உலகமே.